எதுக்கு? யாரோ கால் பண்ணுறாங்க. நோ ஃப்ராட் கால். ஃப்ராட் கால் இஸ் கம். இந்த வாட்சில் ட்ரூ காலர் இல்லைல்ல, அது வாட்ச் இஸ் நாட் கெட்டிங்.
இருக்கு. என்ன ப்ரோக்கன்? At least half an hour. Now only in high traffic. என்னது? Mumbai and Dubai. They must be having Gulf countries contact and all, some people.
சரி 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 சரி. சரி பார்க்குறேன். heavy traffic, so much heavy. சரி, எத்தனை மணிக்கு மீட்டு ஸ்டார்ட்னா 10 o'clock. டிராஃபிக்காக இருக்க போகுது.